அதாங்க ஜெயித்து. நீங்க தான் ஜெயிந்தா? உங்க அழகு காரணம் முட்டை முட்டையாங்க? ஃப்ரூட்டி கோகோலா கோகோலா டயட் கோக்கு தானங்க? நல்லா காட்டு. ஆல் இம்போர்ட்டடா? குடி நல்லா ரொம்ப சந்தோஷம். யாருங்க இப்ப முட்டை எடுத்து உங்க தலையில அடிச்சது? ஐயோ முட்டை பின்னாடி இருக்கே தலையில. நல்லா இருக்குங்களா? அழகா இருக்கீங்க. பயங்கரமா இருக்கீங்க. செமையா இருக்கா? சூப்பர்ங்க. நீங்க இன்னைக்கு உங்க செலவு மட்டுமே ஒரு 1000 ரூபாய் மேல போயிருக்கும் போல உங்க தலையில அடிச்சது மட்டுமே. சாப்பிட்டது 200 ரூபாய்க்கு தான் சாப்பிட்டுருப்போம். பின்னாடி ஏதோ ஒரு ஆயுதத்தோட இருக்காரு. ஒரு வாட்டி க்ளோஸ் அப் பண்ணலாம். இருட்டுல ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. அவர் அவ்வளவு கலரா இருக்காரு. நீங்க சும்மா இருக்கீங்களா? நான் ஆபீஸ் நாளைக்கு போறேங்க. நாளைக்கு போறோம். நீ வாங்க. சரி வாங்க. இதுல முட்டை சுவடுகளா? இவ்வளவு முட்டை உடைத்துள்ளார்களா? எவ்வளவு முட்டை இவ்வளவு முட்டை வீணாகி உள்ளது. மக்களே முட்டையின் விலை 2 ரூபாய். 4 ரூபாய். முட்டையின் விலை 4 ரூபாய். இங்கு ஜெயித்து மக்கள் முட்டையில் குளிக்கிறார். விப்ரோ தலைவர் கிங் ஆஃப் விப்ரோ ஃபுல்லா குத்தத குடிச்சிட்டு கொஞ்சோட வந்து மேல தெரிச்சு போற மாதிரி அப்படியே கட்டி பிடிச்சு ஓடி கட்டி பிடிச்சிரு. எவனையும் விட்டுறாத. குடிக்கிட்டோம். குடிங்க நீங்க. இந்த வாயில குடிக்காது அப்படியே. இல்ல அப்பதான் டேஸ்டா இருக்கும். என்ன ஒரு சந்தோஷமாக உள்ள. நீங்க யூரின் போறீங்களா? அழகா இருக்கீங்க. சூப்பரா இருக்கு. இந்த அழகு எவ்வளவுக்கும் வராது. நீ அவ்வளவு ஆபீஸ் போற ஒரு வீட்டுக்கு ஓடுறாரு. என்ன ஒரு தலைமை போயிட்டாரா? என் பேர் மைக்கா. இத நான் சொல்லியே ஆகணும். அவ்வளவு அழகு நீங்க. இத மாதிரி ஒரு அழகு நாங்க பார்த்ததே இல்ல. நன்றி, உங்கள் மரியாதைக்கு நன்றி. உங்களை நல்ல லைட்ல வச்சு ஒரு வீடியோ க்ளோஸ் பண்ணுங்க. நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அடுத்த பர்த்டே வர்றவங்களுக்கும் இதே மாதிரி முட்டை அடிச்சு எல்லாம் பண்ணுங்க. இதோட மோசமா அழுகின முட்டை அவங்க மேல மோஷன் போலாமா? போலாம். உட்காந்து எல்லாத்தையும் சேர்த்து அடிக்கணும் கேட்டுக்கிறேன். அடுத்து யாரு பர்த்டே வருது? அடுத்தது நியூ இயருக்கு தான் பர்த்டே வருது. யாருக்கு பர்த்டே? உனக்கு தானே? 2009க்கு. உனக்கு தான் நினைக்கிறேன். அப்போ இவரை குளிப்பாட்டிடலாம். ஒரு வாட்டி மூஞ்சி பார்த்து அழகா இருக்காங்க. நன்றி. அடுத்த பர்த்டே இவர் இப்ப நீங்க கட்டிப்பிடிக்காத நினைக்கிறேன். இது இப்போ கட்டிப்பிடி விழா நடைபெறக்கூடியது. ஜெயந்துக்கு பிடிச்ச வரை கட்டிப்பிடிக்கலாம். என்னைய போது லாஸ்ட்ல கட்டிப்பிடி விடாத.